மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். வணக்கம் நண்பர்களே, இயற்கை மருந்து என்ற குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோழனின் நன்றியும் வாழ்த்துவதும். நிறைய என்கிட்ட இப்போ கேட்குற கேள்வி என்னென்னா, ஐயா சளி முற்றிலுமாக குணமாகணும், அதுக்கு என்ன பண்ணணும்? சைனஸ் பிரச்சனை இருக்குயா, தலைவலி இருக்குது, தசையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறீங்கள. இவங்களுக்கு இயற்கையான வழிமுறையில் காய்கறி வைத்தியமும் மூலிகை வைத்தியமும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற எல்லா காய்கறியும் அதனுடைய பச்சையாக அதனுடைய தோல், சிதை, விதை, தோல், சிதை, விதை மூணையும் பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போடணும். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி துணியில் வடிகட்டி புளிஞ்சு வடிகட்டி குடிச்சிடணும். இதுதான் வழிமுறை. பத்தி இருக்குது, பத்தி என்ன அப்படின்னா வரமிளகா, காஞ்ச மிளகா பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? டீ காப்பி சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக காரத்துக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இஞ்சி காரம், அதுக்கப்புறம் மல்லி காரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கு காரம் இருக்குது, இல்லை திப்பிலி காரம் இருக்குது, இது மாதிரி பெப்பர் காரம், இது மாதிரிலாம் நீங்கள் சேர்த்திக்கலாம். சரி, காலையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 10 கொத்தவரங்காய், ஒரு 3 கத்திரிக்காய், 1/2 லெமன் எடுத்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி புளிஞ்சு வடிகட்டி குடிச்சிங்க. காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றது பெஸ்ட்டு, இல்லை சாப்பிட்ட பின்னாடி சாப்பிட்லாம். காய்கறி வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் 10 கொத்தவரங்காய், 3 கத்திரிக்காய், 1/2 லெமன் ஜூஸ் எடுத்து சாப்பிட்றீங்க. மதியமாக பார்த்தீங்கன்னா புடலங்காய் 100 கிராம், 1 ஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சி வடிகட்டி குடிங்க. சாயந்தர நேரத்தில் மஞ்சள் பூசணிக்காய், அரசணிக்கான்னு சொல்லுவாங்க, பறையங்கான்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணிக்காய் சொல்லுவாங்க. இந்த சாரை வந்து ஒரு 100 கிராம் எடுத்து அரைச்சி புளிஞ்சு வடிகட்டி எடுத்து சாப்பிடுங்க. சாயந்தரம் மஞ்சள் விளக்கை சாப்பிட்டுதான் ஒரு 7 மணிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, வாழைக்காய் ஒரு 1/2 வாழைக்காய் மிக்சியில் போட்டு அரைச்சி அது புளிய வேண்டாம், அரைச்சி கொல கொலன்னு இருக்கும், அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இது தொடர்ந்து நீங்கள் எடுக்கும்போது என்னன்னா, உடலில் சளி எங்கே தேங்கி இருந்தாலும் சரி அதெல்லாம் சுத்தமாக கரைச்சிட்டு வந்துடும். சைனஸ் பிரச்சனை சுத்தமாக எல்லாம் போகும். அடுக்கு தும்பல், டெஸ்ட் அலர்ஜி, இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இது மாதிரி சளி சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் இது ஏற்ற ஒரு காய்கறி வைத்தியங்க. சொல்லப்போனால் நுரையீரலை வந்து பூ மாதிரி ஆக்கும், தசைகள் வலி இல்லாமல் இருக்கும், உடம்பு வலி இல்லாமல் இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க, உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும் இந்த காய்கறி வைத்தியம் நீங்கள் கடைப்பிடிக்கும் போது. இதோட நீங்கள் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், நைட் டைமில் கோஸ் இருக்கலாம், முட்டைக்கோஸ், அந்த பொரியல் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த தூதுவளை துவையல்னு சொல்லுவாங்க, இந்த தூதுவளையை துவையல் அரைச்சி சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரே ஒரு தக்காளி வச்சு, விதையில எடுத்து தக்காளி வச்சு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மஞ்சள் போட்டு ஃப்ரை பண்ணி துவையில வச்சு சாப்பிட்டீங்கனாலையும் சளியெல்லாம் கொஞ்சம் வெளியேறும். முக்கியமாக காலையிலே ஒரு 10 துளசி தொடர்ந்து சாப்பிட்டு வரவங்களுக்கு எந்த சளி சார்ந்த பிரச்சனைகளும் பிடிக்காதுன்றது தான் ஒரு உண்மையான உண்மைங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த துளசி இலையில் ஆக்சிஜன் நிறைய இருக்குது. அதே மாதிரி உடலில் இருக்கிற சளிகளை வந்து எவ்வளோ கெட்டி சளியாக இருந்தாலும் சரி, அது உள்ள அந்த சாறு உள்ளே போகும்போது அப்படியே கூழ அரைச்சி தண்ணியாக அப்படியே வெளியே தர அளவுக்கு அதில் மருத்துவ குணம் இருக்குது. இந்த துளசியை பற்றி பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். துளசி இருக்கிற இடத்துல ஆக்சிஜன் எண்ணற்ற அளவில் இருக்கும். நிறைய விஷயங்கள் துளசியை பற்றி பேசலாம். அதனால் துளசியை வந்து நீங்கள் ரெகுலராக இருக்கிறது நல்லது. மீதி இஞ்சி டீ மாதிரி என்றைக்குமே மஞ்சள் டீ குடிச்சு பழகுங்க. இஞ்சி டீ நார்மலாக குடிப்போம், ஆனால் மஞ்சள் டீ வந்து நம்ம என்றைக்குமே குடிக்கிறதில்ல. மஞ்சள் பால் போட்டு குடிக்காதீங்க, டீ மாதிரி இஞ்சி டீ போடுற மாதிரி மஞ்சள் டீ போட்டு குடிச்சிட்டு வாங்க. இதெல்லாம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி சம்மந்தமான பிரச்சனையோ இல்லை சளி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிற அனைத்து பகுதியில் இருக்கிற சளிகளையோ கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். சைனஸ் பிரச்சனை இருக்காது, சளி பிரச்சனை இருக்காது, ஆஸ்மா வீசிங் இருக்காது, டிபி இருக்காது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீசிங் இருக்காது. இது மாதிரி நிறைய காச நோயின்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் சளி சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி வருங்க. இதெல்லாம் இயற்கையான மருத்துவ முறையில் நம்ம முன்னோர்கள் செஞ்சது தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கணுன்றவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஆவி பிடிச்சி பாருங்கள். முக்கியமாக நொச்சியில் அதில் மிக்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. நார்மலாக நொச்சியில் போடுவீங்க, தைலம் எல்லாம் போடுவீங்க, வேப்பையெல்லாம் போடுவீங்க, மஞ்சள் போடுறீங்க, இதெல்லாம் போடுவீங்க, துளசியில் ஒரு 4-5 போடுவீங்க. இப்படியெல்லாம் போடுறீங்களா, அதில் துளசியை நீங்கள் போடுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நொச்சியில் போடுங்க, சரிங்களா? அது இன்னும் நல்லாவே கேட்கும். இப்படி ஆவி ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக சளி பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூலிங்கான பொருள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க என்ன சாப்பிட்லாம், நண்டு நிறையா சாப்பிட்லாம். நண்டு நல்லா இடித்து ரசம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப அருமையாக கேட்கும் நண்டு ரசம். இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை. உங்கள் உடலுக்கு ஏற்ற உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. உணவுக்கு ஏற்ற உழைப்பு உங்கள்கிட்ட இருந்தாவே ஆரோக்கியமாக இருப்பீங்க, சரிங்களா? உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சூரிய ஒளியில் அதிகமாக இருங்க. அதே மாதிரி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.